வணக்கம் அன்பர்களே. இன்று மேக்ஸிமா பிரிமோ ஃப்ரிட்ஜ் வாட்டர் பாட்டிலை மதிப்பாய்வு செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேர்த்தியான மற்றும் ஸ்டைலான பாட்டில் விரைவில் எனது பயணத்தின் அனைத்து பான தேவைகளுக்கும் ஒன்றாக மாறிவிட்டது. முதலில் வடிவமைப்பை பற்றி பேசலாம். மேக்ஸிமா பிரிமோ ஃப்ரிட்ஜ் வாட்டர் பாட்டில் உயர்தர துருப்பிடிக்காத இயக்கு மூலம் தயாரிக்கப்படுகிறது. இது கசிவு இல்லாதது. அதன் மேற்பூச்சு நுட்பமான தொடுகையை சேர்க்கிறது. இது உடற்பயிற்சி கூடம், அலுவலகம், சமையலறை, வீடு மற்றும் பலவற்றிற்கு சரியான துணைப்பொருளாக அமைகிறது. தொப்பி காற்று புகாதது. அதே நேரத்தில் நீங்கள் எங்கு எடுத்துச் சென்றாலும் உங்கள் பானம் புதியதாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதை உறுதி செய்கிறது. இப்போது மோசமான விஷயத்திற்கு வருவோம். மேக்ஸிமா பிரிமோ ஃப்ரிட்ஜ் வாட்டர் பாட்டில் சிறந்த காப்பு பண்புகளை கொண்டுள்ளது. உங்கள் பானங்களை குளிர்ச்சியாகவோ அல்லது சூடாகவோ மணிக்கணக்கில் வைத்திருக்கும். கோடை வெயிலின் போது நீங்கள் ஐஸ் காவியை பருகினாலும் அல்லது குளிர்ந்த குளிர்கால நாளில் ஒரு சூடான தேநீரை ரசித்தாலும் இந்த பாட்டில் உங்களை பாதுகாக்கும். கூடுதலாக அதன் பரந்த வாய் வடிவமைப்பு உங்களுக்கு பிடித்த பானங்களை நிரப்புவதை எளிதாக்குகிறது மற்றும் அதை சுத்தம் செய்வதும் எளிதானது என்பதை உறுதி செய்கிறது. இந்த பாட்டில் உங்கள் அனைத்து சாகசங்களுக்கும் சரியான துணை. தொப்பியை அவிழ்த்து மீண்டும் திரும்புவது எளிது. மேலும் பாட்டின் வடிவமைப்பு உங்களை எளிதாக குடிக்க அனுமதிக்கிறது. துருப்பிடிக்காத எஃகு கட்டுமானம் டீஸ், கீறுகள் மற்றும் வீழ்ச்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அதன் ஆயுள் சுவாரஸ்யமாக உள்ளது. பாட்டில் மூடி சிலிகான் வளையத்தால் மூடப்பட்டிருக்கும். அது அதன் பக்கத்தில் வைக்கப்படும் போது அல்லது அசைக்கப்படும் போது முற்றிலும் கசிவு ஏற்படாதவாறு செய்கிறது. தண்ணீர், குளிர்ந்த தேநீர், பழச்சாறுகள், குலுக்கல் மற்றும் பலவற்றை சேமிப்பதற்கு இது சிறந்தது. அதன் நடைமுறை அம்சங்களுக்கு மேலதிகமாக மேக்ஸிமா பிரிமோ ஃப்ரிட்ஜ் வாட்டர் பாட்டில் ஒருமுறை தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பாட்டில்களுக்கு மாற்றாக ஒரு சூழல் நட்பு உள்ளது. BPA இல்லாத கட்டுமானமானது நீங்கள் உங்களை அல்லது சுற்றுச்சூழலை தீங்கு விளைவிக்கும் இரசாயனங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாகவும் பதிவு செய்கிறது. மேலும் அதன் மறுபயன்பாட்டு வடிவமைப்பு மூலம் கழிவுகளை குறைக்கவும் நமது கிரகத்தில் நேர்மறையான தாக்கத்தை நீங்கள் உதவலாம். மேக்ஸிமா பிரிமோ ஃப்ரிட்ஜ் தண்ணீர் பாட்டிலின் ஒரு தனித்துவமான அம்சம் அதன் அளவு. இது பெரும்பாலான கப்போதர்களில் பொருத்தும் அளவுக்கு வெளிதானது மற்றும் 1000 ml திரவங்களை எளிதில் வைத்திருக்கும். எப்போதும் பயணத்தில் இருக்கும் மற்றும் நீரேற்றமாக இருக்க வேண்டிய எவருக்கும் இது சரியான தேர்வாக அமைகிறது. ஒட்டுமொத்தமாக மேக்ஸிமா பிரிமோ ஃப்ரிட்ஜ் வாட்டர் பாட்டில் உயர்தர, ஸ்டைலான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த நீரேற்றம் தீர்வை தேடும் எவருக்கும் ஒரு அருமையான தேர்வாகும். அதன் சிறந்த இன்சுலேஷன், பயனர் நட்பு வடிவமைப்பு மற்றும் நீடித்து நிலைத்தன்மை ஆகியவை எனது புத்தகத்தில் சிறந்த தேர்வாக அமைகின்றன. எனவே நீங்கள் ஒரு புதிய தண்ணீர் பாட்டிலின் சந்தையில் இருந்தால் மேக்ஸிமா பிரிமோ ஃப்ரிட்ஜ் வாட்டர் பாட்டிலை பார்க்கவும். நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்கள்.